புத்த பகவான் நாதிகாவில் இருக்கும்போது அங்கே ஒரு தொற்று நோய் பரவிவிட்டு அங்கே இருந்து நிறைய பேர் இறந்துவிட்டு இருந்தார்கள். அப்போது ஆனந்த சுவாமி புத்த பகவானிடம் வந்து வணங்கி கேட்கிறார், அந்த பிக்கு இறந்து விட்டார், எங்கே பிறந்தார்? இந்த பிக்கு இந்த பிக்குனி இறந்து விட்டார், எங்கே பிறந்தார்? இந்த பாசகை இறந்து விட்டார், எங்கே பிறந்தார்? அப்படியான கேள்விகள். அப்போது புத்த பகவான் மொழிந்தார், மனிதர்கள் இறந்து விட்டுவது சாதாரண விஷயம், அது நடக்கலாம். ஆனா அந்த இறந்து விட ஆனந்த் வந்து ததாகத்திடம் கேட்பது, ஆனந்த என்னிடம் வந்து கேட்பது, அங்கே இங்கே பிறந்தார், இங்கே பிறந்தார், அது தத்தாகத்திற்கு கலைப்பு. அதனால் தனக்கு வேண்டும் என்றால் தன்னுடைய நிலை பற்றி புரிந்து கொள்ள முடியும் ஒரு தம்ம கண்ணாடி சொல்லித்தாரேன்னு சொல்லி, அதன் மூலம் அவருக்கு புரிந்து கொள்ளலாம் தான் சோதாபன்ன நிலை அடைந்து இருக்கிறார் என்று. அதே போல அவருக்கு வேண்டும் என்றால் ஏனைவர்களுக்கு சொல்லலாம், நான் சோதாபன்ன நிலை அடைந்து இருக்கிறேன், அதே போல 4 வகையான நரகங்களுக்கு திரும்பி போக மாட்டேன், நிர்வாண மோட்சத்தினை கட்டாயமாக உறுதி செய்து கொண்டிருக்கிறேன். அதாவது வரும் ஒரு பிறப்பில் மோட்சத்தினை, இந்த பிறப்பில் சரி அடுத்த பிறப்புகளில் சரி மோட்சத்தை கட்டாயமாக உறுதி செய்து கொள்வேன் சொல்லலாம். அப்படியான ஒரு தர்ம கண்ணாடித்தான் அவர் புத்த பகவானை பற்றி இருக்க வேண்டும் நம்பிக்கை, அசையாத நம்பிக்கை. அதுதான் புத்த பகவான் அரஹான் சம்மா சம்புத்த அப்படியான அதே மொழிந்தேன். அதே போல தர்மத்தை பற்றி புத்த பகவானுடைய தர்மம் சுவாக்காத்த சந்தேகத்துக்கு அந்த முறையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். அதே போல சங்கத்தினர் சுப்பட்டிப்பான உஜிப்பட்டிப்பான அந்த வகையில் அதை பற்றி அசையாத நம்பிக்கை இருக்க வேண்டும். அதே போல தான் பின்பற்றும் சீதம் உடையாது, அதே போல ஓட்டைகள் இல்லாது, புள்ளிகள் இல்லாது, பேராசையுடன் பற்று கொள்ளாது, அதே போல அறிவாளிகளால் வர்ணிக்கப்படும் சமாதிக்கு காரணமாகும் சீலம், அரியகாத சீலம். அரியகாத சீலம் வார்த்தை நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியான ஒரு சீலம் அவரிடம் இருந்தால் அவருக்கு அந்த தீருக்கு வரலாம், மனிதர்களுக்கும் சொல்லலாம். இந்த பெரிய விடுதலை அந்த தம் கண்ணாடி தான் நாங்கள் சொன்னோம். அங்கேயும் புத்த பகவான் விக்குமாரனுக்கு அதிகமாக சொல்லி தந்த விஷயங்கள் தான் சீதம் இவ்வாறு, சமாதி வரும் அவ்வாறான விஷயங்கள். பிறகு புத்த பகவான் அந்த இடத்திலே இவ்வாறு மொழிந்தார், பிக்குகளே, விழிப்புணர்வுடனும் அதே போல ஞானத்துடனும் வாழ வேண்டும். இப்படி விழிப்புணர்வுடன் இருக்கிறார்கள். இந்த விஷயத்தில் பிக்கு, அதாவது மன அழுக்குகள் இல்லாமல் செய்யும் வீரியத்துடன், அதே போல நல்ல ஞானத்துடன் விழிப்புணர்வுடன் உலகில் ஒட்டுதலும் மோதுதலும் இல்லாமல் செய்து உடல் சம்பந்தமாக காயனுபாசனாவில் வசிக்கிறார். காயனுபாசனா சதிபட்டானங்கள், அங்கே 4 வகையான சதிபட்டானங்கள் இருக்கு. அப்படித்தான் காயனுபாசனம், இந்த உடல் சம்பந்தமாக தன்னுடைய விழிப்புணர்வினை வைத்துக் கொண்டு ஞானத்தினை வளர்க்கும் முறை, சமாதி ஞானம் அனைத்தும் வளர்க்கும் முறைதான் அந்த காயனுபாசனாவில் இருக்கு. காயனுபாசனாவில் இன்னும் 14 தியாகங்கள் இருக்கிறது போதனையில். அதே போல வேதானுபாசனா என்று இன்னும் இருக்கு. அதுதான் தனக்கு ஏற்படும் இவைகளுக்கு, அதாவது அனுபவிப்புகள், துக்க சுக, அதே போல சுகமும் துக்கம் இல்லாத அனுபவிப்புகள், அதே போல சாமிச அனுபவிப்புகள், நிராமிச அனுபவிப்புகள், துக்கம் அப்படியான சொன்ன 3 விஷயங்கள் இன்னும் பிரிந்து போகும். சாமிச துக்கம், சாமிச அப்படியான, நிராமிச துக்கம், நிராமிச சுகம் அப்படியான விஷயங்கள். அவற்றினை பற்றி விழிப்புணர்வுடன்
அது தியானமாக இருக்கலாம். அதே போல சித்தானுபස්සனம், சித்தத்தினை பற்றி விழிப்புணர்வுடன் வசித்தல். அதே போல தம்மானுபස්සனம், தம்மானுபස්සனாவிலும் இன்னும் 5 பிரிவுகள் இருக்கு. மன அழுக்குகள் இல்லாமல் செய்யும் வீரியத்துடன், அதே போல விழிப்புணர்வுடன் உலகில் ஒட்டுதலும் மோதுதலும் இல்லாமல் செய்துவிட்டு நான் அந்த 4 வகையான சத்வட்டான தர்மங்களில் ஈடுபட வேண்டும். புத்த பகவான் மொழிந்திருக்கிறார். அதேபோல் சொல்ல வேண்டிய இன்னும் ஒரு விஷயம், உங்களுக்கு மிகவும் தெரியும் ஒரு தியானம் இருக்கு. அதுதான் ஆனபான சத்தியானம். அதுதான் காயானுபස්සனாவில் இருக்கும் முதலாவது தியானம். சரியா? அப்படியான 14 தியானங்கள் இருக்கு. அதே போல நான் விபசனா தியானத்தினூடாக ஆயத்தன எனும் ஒரு தியானத்தினை பற்றி கூழாக்களை பற்றி சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அந்த ஆயத்தன என்ற ஒரு பிரிவு இங்கே தம்மானுபස්සனாவின் கீழ் இருக்கு. அதே போல பஞ்ச உபாதான கந்தங்களை பற்றியும் ஒரு விபசனா தியானத்தை பற்றி சமீபத்தை நான் செய்து இருக்கிறேன் இருக்கு. அதுவும் இந்த தம்மானுபස්සனாவில் தான் இருக்கிறது. அந்த முறையை நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை. இன்னும் சூற்று போதனைகளில் இருக்கும் முறைகளாகத்தான் நான் கொடுத்து இருக்கிறேன். நான் இந்த தியானங்கள் உங்களுக்கு கொடுக்கும் போது இந்த திருவிட தர்மத்துக்கு ஏற்பதான் கொடுத்திருக்கிறேன். என்னுடைய கருத்துகள் தர்மமாக சொல்லி தருவது பிழையான விஷயம், செய்யக்கூடாது. அதனால் புத்த பகவான் கொடுத்திருக்கும் விஷயங்களில் தான் பலம் இருக்கு. அங்கேதான் விருத்தி அடையலாம். பிக்குமார்களுக்கு இவ்வாறு 4 வகையான சதிப்பட்டான தர்மங்களில் அதிகமாக ஈடுபட்டு வாருங்க சொல்லித்தான் புத்த பகவான் நாதிகாவில் இருக்கும் போது மொழிந்தார். அதுதான் விழிப்புணர்வு. அதே போல ஞானத்துடன் வாழ்வது எப்படி, அதாவது நல்ல அறிவுடன் வாழ்வது எப்படி, அதுதான் பிக்கு முன்னுக்கு போகும் போதும் திரும்பி வரும் போதும் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி, ஞானத்தை பயன்படுத்தித்தான் செய்ய வேண்டும். அதே போல முன்னே பார்க்கும் போது, சுற்றுமுற்று பார்க்கும் போது ஞானத்தினை செலுத்திதான் அதை செய்ய வேண்டும். ஞானத்தை பயன்படுத்தி, அதாவது அந்த இடங்களில் கூட மனதிற்கு அழுக்குகள் வர விடாமல் மனதை காப்பாற்றி கொண்டுதான் இந்த திசைகளை கூட பார்க்க வேணும். வேறு விஷயங்களை சிந்திக்காமல் அதே விஷயம் மட்டும் கவனித்துதான், அந்த கவனிப்புடன் தான் இதை செய்ய வேணும். அதே போல கலைக்கால்கள் நீட்டும் போது, அதே போல மடியும் போது ஞானத்துடன் தான் செய்ய வேணும். அதே போல இந்த ஜீவனங்களை போர்த்தி கொள்ளும் போது அவை ஞானத்துடன் தான் செய்ய வேண்டும். சாப்பிடும் போது, சுவையான சாப்பாடுகளை சுவைக்கும் போது, அனுபவிக்கும் போது, அப்போதும் ஞானத்துடன் தான் செய்ய வேணும். மல்சல கூடத்துக்கு சென்று விட்டு அந்த வேலைகளை செய்யும் போதும் ஞானத்துடன் செய்ய வேண்டும். அதே போல நின்று கொண்டிருக்கும் போதும், அமர்ந்து கொண்டிருக்கும் போதும், அதே போல தூங்கும் போது, அதே போல கட்டிலில் சாய்ந்து தூக்கம் இல்லாமல் இருக்கும் போதும், பேசும் போதும், மௌனமாக இருக்கும் போதும் தன்னுடைய ஞானத்தினை பயன்படுத்தினால் அதை செய்ய வேண்டும். அந்தந்த இடங்களிலும் மனதுக்கு அக்குசலங்கள் அல்லது மன அணுக்கள் வர விடாமல் மனதை காப்பாற்றிக் கொள்வதற்கு தான் அதை செய்ய வேண்டும். பாருங்க, எப்படியான தூய்மையான மனது வேண்டும் என்றார். தூய்மையான மனதுதான் விருத்தி செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இந்த சதிப்பட்டான தர்மங்கள் கூட இருக்கு. அந்த தியாகங்கள் செய்து மனதை தூய்மை செய்த பிறகு காம ஆசைகளினால், அதே போல வேறு அகுசலங்களினால், அதே போல பாவ எண்ணங்களினால் மனதை முழுமையாக அதாவது அவற்றினை சாய்ந்து விட்டுதான் முதலாவது தியானம் கூட அடையலாம். இல்லாவிட்டால் முதலாவது தியானத்துக்கு கூட வர முடியாது. முதலாவது தியானம் முதலாவது தியானம்
முதலாவது தியானத்துக்கு வந்தாலும் அப்படித்தான். தியானங்களை வளர்த்து வைத்து இந்த தர்மத்தில் 4 தியானங்கள் இருக்கு. அதைவிட ஆரோக்கிய தியானங்களை பற்றியும் இருக்கு. இவற்றை செய்யும்போது இது சமாதியிலே வளர்க்க வேண்டும். அதுதான் இங்கே புத்த பகவான் வலியுறுத்துகிறார் அதிகமாக. சீலம் மூலம் வளர்க்கும் சமாதி பெரும் பலன் தரும். அந்த சமாதி மூலம் வளர்க்கும் ஞானம் பெரும் பலன் தரும். அந்த ஞானத்தினால் வளர்க்கும் சித்தம் அனைத்து வாசவங்களிலிருந்து மன அணுக்களிலிருந்து நீங்கிவிடும். இந்த முறைதான் பயன்படுத்துகிறார். புத்த பகவான் கடைசியாகவும் பேசினார், அதாவது பிக்கு விழிப்புணர்வுடனும் ஞானத்துடனும் வாழ வேண்டும். அதுதான் எங்களுடைய ஆலோசனை. அப்போது இன்னும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இப்போது நாந்திகாவில் இல்லை. புத்த பகவான் வைசாலி நகரத்துக்கு வந்துவிட்டு அங்கேதான் இந்த ஆலோசனை பெற்று தந்தார். வைசாலி நகரத்துக்கு வருகை தந்து இருக்கிறார். அங்கே இருக்கும் போது அம்பபாதி என்று ஒரு விபச்சாரி இருந்தார். சாதாரண விபச்சாரி அல்ல, பெரிய பணக்காரர். அந்த காலத்தில் மிகவும் அழகியர். அந்த நகரத்தை அலங்கரிக்கும் ஒரு பெண்ணா அந்த பதவியை அரசர்கள் கொடுத்தார்கள். அப்படியான ஒருவர் தான் இந்த அம்பபாரி. அம்பபாரி மிகவும் அழகி, ஒரு தேவதை போல ஓப்பபாதிக முறையில் தான் மனித உலகில் பிறந்தார். ஒரு அம்பவனத்தில். பிறகு கண்ட மனிதர்கள் இவரை பற்றி பற்றுக் கொண்டார்கள். அவர்கள் பிறகு அனைவருக்கும் பொதுவாக இவரை வாய்க்க வேண்டும் சொல்லித்தான் இவர் இந்த நகர் சோபில், அதாவது இந்த நகரத்தை அலங்கரிக்கும் ஒரு விபச்சாரியாக நியமனம் செய்தார்கள். இவர் விபச்சாரியாக இருக்க காரணம் இருக்கு. புத்த பகவானுடைய காலத்தில், அதாவது 92 கற்ப காலங்களுக்கு முன்பு புத்த பகவான் உலகில் தோன்ற போது அவருடைய தாங்க இந்த அம்பபாதி. பாருங்க, இது சம்சார பயணம் எவ்வளவு தூரத்துக்கு மனிதர்கள் எடுத்து செல்றாங்க சொல்லி. அந்த வாழ்க்கையிலேயே நிர்வாண மோட்சத்தை அடையவில்லை. புண்ணியம் செய்தார்கள். புண்ணியம் செய்து உடல் அழகினை தான் பிரார்த்தனை செய்தார் இவர். பிறகு தேவ உலகங்களில் பிறந்து கொண்டு வந்து 31 கற்ப காலங்களுக்கு முன்பு சிக்கி புத்த பகவான் உலகில் தோன்றும் போது அங்கே தோன்றினார். அங்கே தோன்றிவிட்டு அந்த புத்த பகவானுடைய தூபியை வணங்க போகும் போது இன்னும் பிக்குணிகள் தான் போனார். அங்கே சுரந்தி, அதாவது இந்த வட்டத்தில் சென்றுவிட்டு பதக்கினா செய்ய முறையில் தூபி இத்திபி சுபகுவனும் செயலை பாடி தூபி வட்டத்தில் 3 முறைகளாக போறார்கள். அவ்வாறு பதக்கினா செய்ததுதான் அது. அது பதக்கினா செய்து கொண்டு போகும் போது இன்னும் ஒரு பிக்குணிவுக்கு தூமல் வந்து சரி கீழே விழுந்தது. அந்த தூபி மண்டபத்தில் தான், தூபி முற்றத்தில். அப்போது இந்த அம்பபாதி அந்த விக்குனி அந்த வாரத்தை பயன்படுத்தி அந்த விக்குனிக்கு ஈசினார், திட்டினார். அந்த வார்த்தை இல்லை, அதுதான் கெட்டு வார்த்தை. விபச்சாரி அதாவது சொல்லும் முறைதான். கெட்டவர்களுக்கு இந்த கிராமத்துவர்கள் பேசும் ஒரு வார்த்தை இருக்கிறாங்க. அந்த வார்த்தையினால், அதுவும் தமிழ் வார்த்தையால் இது பால் வார்த்தை தமிழுக்கு வந்திருக்கிறது. சிங்கள மொழியும் இருக்கு. பிறகு அந்த பாவத்தினால் என்ன நடந்ததோ நரகத்துக்கு போனது. பாருங்க, இந்த அரகாந்த பிக்குனி ஒருவருக்கு அரகாந்த நிலை அடைந்து மன அணுக்குவது இல்லாத ஒருவருக்கு ஏசிய பாவம் ஒரு வார்த்தை தான், ஒரு வார்த்தையை தான் பயன்படுத்தி ஏசினார். நரகத்தில் நீண்ட காலமாக இருந்து கொண்டிருந்து
திரும்பி மனித உலகத்துக்கு வந்தார். வந்தாலும் வந்த இடங்களில் ஆயிரக்கணக்கான தடவைகள் அந்த விபச்சாரியாக தான் இவருக்கு நேரிட்டது. என்ன காரணம்? அந்த வார்த்தை பயன்படுத்தித்தான் பேசினார். தன்னுடைய சுக துக்கங்களை பகிர்ந்தெடுக்க ஒரு கணவன் இல்லை பாருங்க. பிறகும் அப்படி அந்த பாவத்தினால் நீண்ட காலமாக அப்படி இருந்து ஆசியப்பு புத்த பகவானுடைய காலத்தில் புண்ணியம் செய்து கொண்டு திரும்பி ஸ்வர்கத்துக்கு போனார். அங்கே இருந்து எங்களுடைய புத்த பகவான் உலகம் தோன்றும் போது திரும்பி இங்கே பிறந்தது. அங்கே பிறக்கும் போது தாய் வயிற்றிலாளர் போகுபால் முறையில் ஆம்பு வளத்தில் அல்லது மா தோட்டத்தில் தான் பிறந்தார். அப்போதுதான் அந்த பதவி கிடைத்தது. சரியா? கிடைத்து இருக்கும் ஒருவர் நான் இந்த கதை சொல்றது பாருங்க, இந்த சம்சார பயணத்தில் இருக்கும் பயத்தினை பற்றி, அபாயத்தை பற்றி. அப்படியான மிகவும் பெரிய ஆபத்துகள் இருக்கும் ஒரு பயணம் தான் இந்த சம்சார பயணம். சாதாரண சுகமாக கேக் சாப்பிட்டு கொண்டு போக முடியும் ஒரு பயணம் அல்ல. அழுது நரகத்தில் விழுந்து துக்கத்தை அனுபவித்துக் கொண்டு போக நேரிடும். அதனால் தான் நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த ஆரியர்களை பற்றி, சங்கத்தினரை பற்றி மனதை விருத்தி செய்தவர்கள் செய்யும் மாட்டார்கள். அவர்களை பற்றி ஒரு வார்த்தை மூலம் சரி, ஒரு சிந்தனை மூலம் சரி தவறு செய்ய வேண்டாம். செய்தால் பெரிய பிரச்சனை, செய்திருந்தால் மன்னிப்பு கேட்க வரும். சரியா? மன்னிப்பு கேட்டால் அது இலகுவாகிவிடும். ஆகும். பிறகு இந்த அம்பபாரி விபச்சாரி புத்த பகவான் வயசான நாளத்திற்கு வருகை தந்தாக செல்வடுத்து அழகான ரதங்களை தயாரித்துக் கொண்டு ஜனங்களோடு, பெரிய செல்வந்தர்கள் தானே, பெரிய ஜன கூட்டங்களோடு புத்த பகவானை காண போனார்கள். போகும்போது இவருக்கு இருந்த ஒரு மா தோட்டம் இருந்தது, அம்பபாரி அம்பவனம் என்று. அந்த மா தோட்டத்தில் தான் புத்த பகவான் முதலான பிக்கு சங்கத்தினர் தங்கி இருந்தார்கள். அந்த ரதம் மூலம் போக முடியும் தூரம் போயிட்டு ரதங்களை அப்படி நிறுத்திவிட்டு நடந்து போனார்கள். போயிட்டு புத்த பகவானிடம் தர்மத்தை செய்மளித்தார். பிறகு தர்மத்தை செய்மளித்து புத்த பகவானுக்கு அடுத்த நாளில் தானத்துக்கு வருகை தருவீராக சொல்லி ஒரு அழைப்பை விடுத்தார். புத்த பகவான் மௌனமாக அந்த அழைப்பினை ஏற்றுக்கொண்டார். பிறகு அவர் புறப்பட்டார். வயசான நகரத்தில் தான் அவர் இருக்கிறார். இந்த மாத்தோட்டம் கொஞ்சம் வெளியேதான் இருக்கு. வெளியிலிருந்து திரும்பி நகரத்துக்கு வந்தபடி இருந்தார் இவர் தன்னுடைய ரதாந்தரோடு. அப்போது வயசான நகரத்தில் இருந்து அரச, அதாவது சிற்றரசர்கள் இருக்கிறார்கள், இளவரசர்கள், அவர்களும் அழகான ரதங்களில் ஏறி புத்த பகவான் காண புறப்பட்டு சென்றார்கள். நடுவழியில் இவர்கள் நேருக்கு நேர் சந்தித்தார்கள். அப்போது அந்த விபச்சாரி தன்னுடைய கூட்டத்தோடு தன்னுடைய ரதத்தில் அச்சாணி இருக்கிற அச்சாணி மூலம் அவர்களுடைய அச்சாணியை மோதி ரத சக்கரம் மூலம் அந்த சக்கரங்களை மோதி ரத ஏர் இருக்குதான், ஏர் மூலம் அந்த ஏர்களை மோதிதான் போனால். அப்படியான சந்தோஷம். அப்போது இந்த லட்சவி குமாரர்கள் கேட்டார்கள், அம்பபாரி, நீ ஏன் இப்படி செய்றீங்க? அப்போது அம்பபாரி சொன்னார், இளவரசர்களை, புத்த பகவான் முதலான பிக்கு சங்கத்தினர் நாளைக்கு எங்களுடைய தானத்துக்கு வாரார்கள். புத்த பகவான் அந்த அழைப்பினை ஏற்றுக்கொண்டார் சொல்லி. அப்போது லட்சவி குமாரர்கள் விபச்சாரிக்கு கோரினார்கள், அம்பபாரி, அந்த தானம் எனக்கு கொடுங்க, எனக்கு கொடு, நாங்க உங்களுக்கு 1,00,000 பொற்காசு கொடுக்கிறேன் சொல்லி சொன்னார்கள். அப்போது விபச்சாரி கூறினார், லிச்சவிகளே,
பொற்காசு லட்சம் அல்ல. வைசாலி நானே கொடுத்தாலும் நான் அந்த தானத்தினை கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு சொல்லி புறப்பட்டு சென்றார்கள். அப்போது அந்த லிச்சவி அரசர்கள் ஒரு பெண்ணுக்கு தோல்வி அடைந்தோம் சொல்லி இப்படி செய்தார்கள். பிறகு அந்த லிச்சவி குமாரர்களும் புத்த பகவான் இருந்து அம்பவனத்துக்கு சென்று விட்டு அல்லது மாவனத்துக்கு சென்று விட்டு ரதங்களை நிறுத்திவிட்டு நடந்து சென்றார்கள். சென்று விட்டு அந்த குமாரர்கள் போகும்போது இப்படித்தான் போனார்கள். நீல நிறம் உள்ள வஸ்திரங்களுடன் நீல ஆபரணங்கள் அந்த அலங்கரித்தல்களுடன் நீல நிறமாக சிலர் போனார்கள். சிலர் மஞ்சள் நிறமாக தன்னை அலங்கரித்துக் கொண்டு அந்த வஸ்திரங்களுடன் மஞ்சள் நிறத்துடன் போனார்கள். சிலர் சிவப்பு நிறத்துடன், அவர் சிலர் வெள்ளை நிறத்துடன் போகும்போது தூரத்தில் இருந்து புத்த பகவான் பிக்கு சங்கத்தினருக்கு மொழிந்திருக்கிறார். பிக்குவரை நீங்க தாவதேச தேவ உலகத்தில் பிக்குமே தேவர்களை காணவில்லை, இந்த லிச்சவிகளை பாருங்க. அந்த தாவதேச தேவர்களும் இவ்வாறு சொல்லி செஞ்சாங்க சொல்லி மொழிந்தாரு. அதுக்கு பிறகு அந்த லிச்சவி குமாரர்கள் புத்த பகவான் இருந்த இடத்துக்கு வந்துவிட்டு புத்த பகவானை வணங்கி ஒரு பக்கத்தில் உட்கார்ந்தார்கள். அவர்களுக்கு புத்த பகவான் தர்மத்தினை மொழிந்தார்கள். மொழிந்து தர்மத்தில் அவர்களை என்கரேஜ் செய்துவிட்டு பிறகு அவர்கள் என்ன செய்தார்கள், புத்த பகவானுக்கு அழைப்பு விடுத்தார். புத்த பகவானை நாளைக்கு எங்களுடைய தானத்தை ஏற்றுக்கொள்வீராக. அப்போது புத்த பகவான் மொழிந்தார், லிச்சவிகளை நாளைக்கு அம்பபாலியுடைய தானத்தினை நான் ஏற்றுக்கொண்டேன் சொல்லி. அப்போது திரும்பி அவர்கள் இப்படி செய்து ஒரு பெண்ணுக்கு நாம் அதாவது இழிவான பெண் என்று அந்த வார்த்தையை தான் பயன்படுத்தி இருக்கிறார். இழிவான ஒரு பெண்ணுக்கு நாங்கள் தோல்வி அடைந்தோம் தானே சொல்லி இப்படி செய்து பிறகு புத்த பகவானை வணங்கி புறப்பட்டு போனார்கள். பிறகு அம்பபாலி தன்னுடைய அரண்மனையில் சுவையான சாப்பாடுகளை பலகாரங்களை பழங்களை தயாரித்து விட்டு அடுத்த நாள் காலையிலே புத்த பகவானுக்கு நேரத்தை அறிவித்தார். அப்போது புத்த பகவான் பிக்கு சங்கத்தினரோடு அவர்களுடைய அந்த அரண்மனைக்கு புறப்பட்டு ஒழுங்கப்படுத்தியிருந்து ஆசனங்களில் அமர்ந்து தானத்தை அருந்தினார். பிறகு புத்த பகவான் தானத்தை உண்டு விட்டு பாத்திரத்தையும் கையையும் காலவிட்டு கையை பாத்திரத்தில் இருந்து வெளியெடுத்த பிறகு விபச்சாரி ஒரு கட்டையான ஆசனம் சிறிய ஆசனத்தை எடுத்து ஒரு பக்கத்தில் உட்கார்ந்தார். உட்கார்ந்து ஒரு பூஜை செய்ய போறார். இப்போது இன்னும் ஒரு பூஜை. உங்களுக்கு தெரியும் தான், இந்த பிக்குகள் இருக்கும் இடத்துக்கு சென்று விட்டு தானம் கொடுத்து முடிந்து விட்டு இன்னும் ஒரு விஷயம் செய்கிறார்கள். அது என்ன? அதுதான் பரிக்கார் பூஜை செய்தல். பரிக்கார் இன்னும் விஷயங்கள், இன்னும் மருந்து வகைகள், ஜீவனங்கள், அப்படியான விஷயங்கள் இருந்தால் பரிசுகளாக பூஜை செய்தல், பரிக்கார் பூஜை செய்தல். இவரும் பரிகாரமாக புதுமையான ஒரு விஷயம்தான் பூஜை செய்ய போறார். அதுதான் அவர் சொன்னார், புத்த பகவானே, புத்த பகவான் முதலான பிக்கு சங்கத்தினருக்கு என்னுடைய இந்த மா தோட்டம் பூஜை செய்தேன். நான் இந்த மா தோட்டம் ஏற்றுக்கொள்வீராக சொல்லி அழைத்தார். புத்த பகவான் அந்த 6ஆம் வாக்கினை ஏற்றுக்கொண்டார். பிறகு தர்மம் மொழிந்தார். பிறகு அந்த அம்பபாலி சென்று விட்டார். பிறகு அங்கே இருந்து புத்த பகவான் மொழிந்து அதிகமாக மொழிந்த விஷயங்கள் தான் சீலம் இவ்வாறு, சமாதி இவ்வாறு, அதே போல பஞ்ஞா இவ்வாறு. சீலத்துடன் வளரும் சமாதி பெரும் பலன் தரும், சமாதி மூலம் வளர்க்கும் பஞ்ஞா பெரும் பலன் தரும், பஞ்ஞாவுடன் வளர்க்கும் சித்தம் அனைத்து
ஆசைகளில் இருந்து நீங்கிடும். அப்படியான தர்ம கதை தான் அதிகமாக இருந்தார். பிறகு புத்த பகவான் அங்கிருந்து ஆனந்த தேரை அழைத்து ஆனந்து நாங்கள் இப்போது வேறு கிராமத்துக்கு செல்வோம் சொல்லி. அப்போது பிக்கு சங்கத்தினரோடு புத்த பகவான் அங்கே புறப்பட்டார். பிறகு வேறு கிராமத்துக்கு சென்று விட்டு புத்த பகவான் அங்கே தங்கினார். தங்கி பிக்குவரை அழைத்து இவ்வாறு மொழிந்தார். பிக்குவரை, இப்போது நீங்க உங்களுக்கு நண்பர்கள் பிக்குகள் இருக்கும் இடங்களில் முடியும் இடங்களில் வசதி இருக்கும் முறையில் பஸ் அனுஷ்டிங்க. பஸ் அனுஷ்டித்தல் என்ன? மாரிகாலத்தை கடக்க செய்யும் முறை. அங்கே ஒரு ஆசிரமத்தில் பஸ் அனுஷ்டிக்கிறார்கள், மாரிகாலத்தை அனுஷ்டிக்கிறார்கள். சொல்லும் வார்த்தைகள் தான் இமான் தேமாவசன் இதவாசன் உபேமி. அதில் அர்த்தம் தான் இந்த 3 மாதங்கள் இந்த ஆசிரமத்தில் வசிக்கிறேன். சரியா? மாரிகாலத்தை வசிக்கிறேன். அதுதான் வசிக்கிறேன். பிறகு அந்தந்த பிக்குகளும் தங்களுடைய நண்பர்கள் பிக்குகள் இருந்த இடங்களில் அடைந்தார்கள். புத்த பகவான் வேறு கிராமத்தில் அடைந்தார். மாரிக்காலம், கடைசி மாரிக்காலம், புத்த பகவானுடைய கடைசி பஸ் காலம். பிறகு புத்த பகவான் அங்கே பெரிய நோய் வாழ்ந்தது. காலாராங்க நோய் வாழ்ந்தது. ஃபேட்டல் டிசீசஸ் வாழ்ந்துவிட்டது. நிறைய வேதனைகள், உயிர் இல்லாமல் போகும் வகையிலான வேதனை. பிறகு புத்த பகவான் விழிப்புணர்வுடன் ஞானத்துடன் மனதினால் பீடிக்கப்படாமல் அந்த வேதனை தாங்கிக் கொண்டார். பிறகு புத்த பகவானுக்கு இந்த கருத்து தோன்றியிருக்கிறது. அதுதான், நான் சங்கத்தினரை அழைக்காமல், சங்கத்தினருக்கு அறிவிக்காமல், ஒப்பட்டாய்க்கு துணையாளர் அவருக்கு சொல்லாமல் பரிணிபானம் அடைந்தால் அது எனக்கு நல்ல இல்லை சொல்லி அதுதான் அப்படியான அளவுக்கு பெரிய நோய் தான் ஏற்பட்டிருந்தது. பிறகு புத்த பகவான் சிந்தித்தார், நான் ஆயு சங்காரத்தினை உறுதி செய்து கொண்டு வாழ்வேன் சொல்லி. ஆயு சங்கார அது உறுதி செய்தது என்ன? அதுதான் அவருக்கு வேண்டும் என்றால் மன உறுதி மூலம் இந்த நோயை கீழ்படுத்திவிட்டு வாழ முடியும். அதில் அர்த்தம் தான் இந்த இறுதி பாதங்களில் தான் 4 வகையான இறுதி பாதங்களை நன்றாக வளர்க்கப்பட்டவர்களுக்கு தான் விரும்பினால் ஒரு கற்ப காலம் வாழலாம், இல்லாவிட்டால் அதை விட கொஞ்சம் வாழலாம். ஒரு கற்ப காலம் இந்த நீண்ட கற்ப காலம் அல்ல, ஆயுள் கற்ப, அதாவது 100 வருஷங்கள் அல்லது 120 வருஷங்கள். அதுதான் புத்த பகவான் அப்படியா நீண்ட காலத்துக்கு வாழ்வதற்கு அல்ல. எனக்கான அப்படியான அழைப்பு கிடைக்குவதுதான். அதனால் அழைப்பு கிடைத்தால் நீண்ட காலமாக வாழ்வார். ஆனால் அது கிடைக்கவில்லை. ஆனந்தரிடம், ஞானசரியிடம் இது கிடைக்கவில்லை. அப்போது புத்த பகவான் ஆயுள் சங்காரத்தினை உறுதி செய்து கொண்டு இருக்கும் போது அந்த நோய் இல்லாமல் போயிட்டு இலவாகிவிட்டது, அசௌகரியம் இல்லாமல் போனது. பிறகு அந்த நோயில் இருந்து திரும்பிவிட்ட பிறகு நிலனில் புத்த பகவான் ஒரு வாசனத்தில் உட்கார்ந்து இருக்கும் போது ஆனந்த தேரர் புத்த பகவானிடம் பேசியிருக்கிறார். இவ்வாறு ஆனந்த தேரர் புத்த பகவான் இருந்த இடத்துக்கு வந்துவிட்டு புத்த பகவானை வணங்கி ஒரு பக்கத்தில் அமர்ந்தார். அமர்ந்து புத்த பகவானுக்கு இவ்வாறு கூறினார். அதுதான் புத்த பகவானுக்கு இந்த சௌகரியம் இருப்பதனை காணும் போது எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி. அதாவது புத்த பகவானுக்கு இப்போது தாங்க முடியும். அதை காணும் போது
ஆனா புத்த பகவான் நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது என்னுடைய உடம்பு இறுகி விட்டது. எனக்கு திசைகள் புரியாமல் போனது. ஆனா இப்போது எனக்கு ஒரு ஆறுதல் இருக்கிறது. புத்த பகவான் ஆயினும் அந்த காலத்தில் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது கூட சிறிய ஆறுதல் இருக்க காரணம்தான் அவர் சிந்தித்திருக்கிறார். புத்த பகவான் சங்கத்தினரை அழைக்காமல், சங்கத்தினருக்கு அறிவிக்காமல் பரிநிர்வாணம் அடைய மாட்டார் சொல்லி. அந்த சிந்தனை மூலம் தான் மனதை தேற்றிக்கொண்டு வாழ்ந்து தேரர் இருந்திருக்கிறார்கள். அப்போது புத்த பகவான் அந்த நேரத்தில் நுழைந்தால் ஆனந்த பிக்கு சங்கத்தினர் இன்னும் என்ன என்னிடம் எதிர்பார்க்கிறாங்க. நான் உள்ளே ஒன்று வெளியே ஒன்று வச்சுக்கொண்டு இந்த குரு முஷ்டிகளை வச்சுக்கொண்டு தர்மம் அடையவில்லை. குரு முஷ்டி வந்து குரு ஆச்சரை முட்டி ஆதிமடையார். ஆச்சரை முட்டி என்ன? அதுதான் சீடர்களுக்கு படிப்பிக்கும் போது ஒரு விஷயம், ஏதேனும் விஷயங்கள் அவர்களுக்கு படிப்பிக்காமல் அதை இப்படி முட்டியாக தன்னிடம் ரகசியமாக வச்சுக் கொள்றாங்க. அதுதான் ஆச்சரிய முட்டி. நத்தானந்த ததாகதஸ் ஆச்சரிய முட்டி. ஆனந்த ததாகதருக்கு ஆச்சரிய முட்டி இல்லை. அப்படி ஒழிக்காமல் அனைத்தும் சொல்லிக் கொடுத்து இருக்கிறேன். அப்படி இருக்கும் போதும் அதே போல பிக்கு சங்கத்தினர் எனக்கு அப்படி இருக்க வேண்டும், அவர்களை நான் பயன்படுத்த வேண்டும், அப்படியான யோசனைகள் என்னிடம் இல்லை சொல்லி புத்த பகவான் மொழிந்தார். அதே போல மொழிந்தால் இந்த காலத்தில் நான் ஒக்கி போய் இருக்கிறேன், முதுமை அடைந்து இப்போது ஒக்கி போய் இருக்கிறேன், கடைசி அதாவது இறுதி வயதுக்கு வந்து இருக்கிறேன். இப்ப என்னுடைய வயது 80 ஆகும். ஒக்கி போன ஒரு ராதன் புதுப்பித்துக் கொண்டு ஆய்ப்பது எப்படி அது அதே போலதான் என்னுடைய உடம்பும் ஒக்கி போய் இருக்கிறது என்று புத்த பகவான் மொழிந்தார். அதே போல இன்னும் ஒரு விஷயம் மொழிகிறார். ஆனந்த தத்தாகத்தர் நிமித்தங்களை சிந்திக்காமல், அதாவது எண்ணங்களை சிந்திக்காமல் அப்படியான ஒரு சமாதிக்கு எனக்கு சமம் அடைந்து இருக்கிறாரோ அப்போது ஆனந்த தத்தாகத்தருக்கு சௌகரியம் கிடைக்கிறது. அதனால் ஆனந்த தான் தன்னை ஒரு தீவாக அமைத்துக் கொள்ளுங்க. அதே போல தன்னை சரணமாக்கிக் கொள்ளுங்க. வேறு விஷயத்தினை சரணமாக்கிக் கொள்ள வேண்டாம். வேறு வேறு புற விஷயங்களை தீவாக அமைத்துக் கொள்ள வேண்டாம். தீவு வந்து ஐடல்ஸ். அதே போல தர்மம் தீவாக அமைத்துக் கொள்ளுங்க. தர்மம் சரணமாக்கிக் கொள்ளுங்க. புற விஷயங்களை சரணமாக்கிக் கொள்ள வேண்டாம் சொல்லி மொழிந்தார். அவர் மொழிந்து புத்த பகவான் மொழிகிறார். எப்படி ஆனந்து தன்னை ஒரு தீவினை செய்து கொண்டு சரணம் செய்து கொண்டு வாழ்வது, தர்மம் தீவினை செய்து கொண்டு சரணமாக்கிக் கொண்டு வாழ்வது எப்படி? அதுதான் புத்த பகவான் மொழிகிறார். ஆனந்து இந்த விஷயத்தினால் பிக்கு மன அழுக்குகள் இல்லாமல் செய்யும் விரியாத்துடன் ஞானத்துடன் விழிப்புணர்வுடன் உலகில் ஒட்டுதல் அதே போல மோதுதல் இல்லாமல் செய்து நீக்கிவிட்டு உடல் ரீதியாக காயபசனாவில் வசிக்கிறார். வேதனாக இருக்கிறார். அனுபவிப்பு ரீதியாக வேதனானுபசனாவில் வசிக்கிறார். சித்தானுபசனாவில் அதேபோல தம்மானுபசனாவில் வசிக்கிறார். ஆனந்து இவ்வாறு யார் சரி பிக்கு இவ்வாறு பின்பற்றினால் அவர் அமிர்தம் இறுதி இலக்காக கொண்டு இருக்கிறார். அமிர்தம் பெற்றுக் கொள்வார். இவ்வாறு இருந்தார் இந்த 4 வகையான சதிபட்டானங்கள் இருக்கும் மகா சதிபட்டான போதனையிலும் கடைசியாக புத்த பகவான் மொழிந்திருக்கிறார். யார் சரி ஒருவர் 7 வருஷங்களாக இந்த முறையை பயன்படுத்தினால் அர்ஹந்த நிலை, அதாவது உபாதான இல்லாமல் பற்றுகள் இல்லாமல் அர்ஹந்த நிலை அடைவார்கள். அல்லது மன அழுக்குகள் கொஞ்சம் சரி இருந்தால் அனாகாமி நிலை அடைவார்கள். அதே போல
7 வருஷங்களா இல்ல 6 வருஷங்களா எதை செய்தாலும் அந்த பயன்கள் கிடைக்கும். அப்படி அதை குறைத்து குறைத்து மொழிந்திருக்கிறார். பிறகு புத்த பகவான் காலையில தீவிரங்களை போர்த்துக் கொண்டு பாத்திரத்தினை எடுத்து வைசாலி நகரத்துக்கு விந்து பாதம் சென்றார். அங்கே விந்து பாதத்தினை அருந்திவிட்டு இரவு பகல் தானம் எடுக்காமல் ஆனந்த தேரரை அழைத்தார் புத்த பகவான். அழைத்து விட்டு கூறினார், ஆனந்த நிஷீதனை எடுங்க. நிஷீதனை வந்து பாருங்க, நிஷீதனை வந்து துறவிகள் மரத்தடிகளுக்கு போகும் போது எந்தெந்த இடங்களுக்கு போறார்களோ அந்தந்த இடங்களில் நிலத்தில் அதை விரித்து விட்டு அந்த மேலே அதன் மேலேதான் அமர்கிறார்கள். அதுதான் நிஷீதன். அதை எடுங்க ஆனந்த. சாப்பாத செய்தி இடத்துக்கு போவோம். சாப்பாடு செய்தி சாப்பாதையும் ஆலயமிருந்து இருக்கும் இடத்துக்கு. அங்கே திவாவீரன் என்னதுதான் பகல் காலம் கழிப்பதற்காக தியானங்களை சமமடைந்து பகல் காலம் கடந்த முறை. அந்த காலத்தில் பிக்குகள் அதே போல சங்கத்தினர் துறவியர் தியானம் சமயம் அடைந்து அதுக்கு பிறகு ஆனந்த தேரரும் நிஷீதனை எடுத்து புத்த பகவானை பின்தொடர்ந்தார். சாப்பாத செய்தி இருந்த இடத்துக்கு வருகை தந்து பிறகு புத்த பகவான் அங்கே ஒழுங்கப்படுத்தியிருந்த ஆசனத்தில் அமர்ந்தார். ஆனந்த தேரர் புத்த பகவானை அன்புடன் வழங்கி ஒரு பக்கத்தில் உட்கார்ந்தார். ஒரு பக்கத்தில் அமர்ந்து ஆனந்த தேரருக்கு புத்த பகவான் இவ்வாறு மொழிந்தார். ஆனந்த, இந்த வைசாலி நகரம் அழகானது. ரமணியா எனும் வார்த்தை தான் பயன்படுத்தி இருக்கிறார். இந்த வைசாலி நகரம் அழகாக மிகவும் அழகான ரமணியா. ரமணியம் உதயன சேத்தியா, அதாவது உதயன சேத்தி, அது ஒரு ஆலயம். அதுவும் மொழிகிறார். உதயன சேத்தியும் அழகானது. அதே போல ஆனந்த கோதமக சேத்தியும் அழகானது. அதே போல சத்தம்ப சேத்தியும் அழகானது. அதே போல சாப்பால சேத்தியும் அழகானது. அவ்வாறு புத்தகன் மொழிகிறார். ஆனந்த எவரேனும் ஒருவர் மகாபரிநிர்வாண சூத்திர போதனையில் இன்னும் பகுதியில் அப்படியே இருக்கிறது. அவர்களை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், நான் சொன்னேன், நான் முதலில் கூறிய இறுதி பாதங்கள் இருக்கிறான் 4 வகையான. அந்த இறுதி பாதங்களை எவரேனும் ஒருவர் நன்றாக விருத்தி செய்து இருந்தால், அதாவது அவர் அது ஒரு யானை போல, அல்லது யானை வந்து எலிப்பட்டாது ரதம் போல விருத்தி செய்து இருந்தார், அதே போல வசிப்பிடம் போல வழக்கப்படுத்திக் கொண்டிருந்தால், மனதில் நன்றாக நிலைக்க செய்து கொண்டிருந்தால், அதே போல நன்றாக பழக்கப்படுத்திக் கொண்டு இருந்தால், நன்றாக தொடர்ந்து இருந்தால், அவரிடம் இறுதி பாதங்கள் இருந்தால், அவர் விரும்பினால் ஒரு கட்டம் வாழலாம், அல்லது அதை விட கொஞ்சம் அதிகமாக வாழலாம். இங்கேயும் கட்டம் வந்து ஆயுள் கட்டம். அந்த காலத்தில் 100 வருஷங்கள் தான் ஆயுள் கட்டம், அல்லது கொஞ்சம் அதிகமாக வாழ்ந்தால் 120. அவ்வாறு மொழிந்துவிட்டு, யார் சரி இந்த இறுதி பாதங்களை நன்றாக வளர்த்து இருந்தால், அவருக்கு விரும்பினால் ஒரு காலமாக சரி, அது கொஞ்சம் அதிகமாக சரி வாழலாம் சொல்லி மொழிந்து புத்தகன் மொழிகிறார். ஆனந்த ததாகத்தர் நன்றாக இந்த இறுதி பாதங்களை எழுத்து செய்திருக்கிறேன், நன்றாக மனதில் விலைக்கு செய்து கொண்டிருக்கிறேன், பழக்கப்படுத்தி இருக்கிறேன், அப்படியான அந்த வார்த்தைகளினால் மொழிந்தார். ததாகத்தர் விரும்பினால் ஒரு கற்ப காலமாக வாழலாம், அல்லது கொஞ்சம் அதிகமாக வாழலாம். இங்கே வரவேண்டிய விஷயம்தான் ஆனந்த தேரர் இப்படி சொல்லும் போது அறிவிக்க வேணும். அப்படி என்றால் புத்த பகவானை ஒரு கற்ப காலமாக வாழுங்க சொல்லி அழைக்க வேணும். அதுதான் புத்த பகவான்மார்களுடைய முறை. அவர் அழைத்தால் புத்த பகவான் ஒரு கற்ப காலமாக வாழ்வார்.
ஆயுசங்காலத்திலே ஒரு கற்ப காலத்துக்கு மன உறுதி செய்து கொண்டு வாழலாம். அதை விடவும் வாழலாம். ஆனா ஆனந்த தேரரிடம் அழைப்பு வரவில்லை. பிறகு 2வதாகவும் புத்த பகவான் அதே விஷயங்கள் அதே வார்த்தைகளினால் மொழிந்தார். மொழிந்து கூறினார். ஆனந்தர் விரும்பினால் தத்தாகத்திற்கு அப்படி செய்யலாம். தத்தாகத்தன் இந்த இறுதி பாதங்களை நான் விருத்தி செய்து இருக்கிறேன். அப்படியும் செய்யும் போதும் ஆனந்த தேரர் மௌனமாக இருந்தாரே தவிர ஒன்றும் பேசவில்லை. 3வதாகவும் புத்த பகவான் அதே விஷயம் மொழிந்தார். மிகவும் தடிப்பான முறையில் ஆனந்த தேரருக்கு இங்கு சொல்லும் விஷயம் ஆனந்த தேரருக்கு புரிந்து கொள்ள முடியாமல் போனது. புத்த பகவான் இவ்வாறு தடிப்பான முறையில் அதே போல தடிப்பான நிமித்தங்களை சொல்லும் போதும் ஆனந்த தேரருக்கு அதை புரிந்து கொள்ள முடியாமல் போனது. புரிந்து கொண்டு புத்த பகவானை ஒரு கற்ப காலமாக அல்லது அதற்கு கொஞ்சம் அதிகமாக வாழுங்க. நிறைய ஜனங்களுக்கு சுகமாக, அர்த்தத்துக்கு, உலகத்துக்கு அனுதாபமாக, தேவ மனிதர்களுக்கு நன்மைக்காக, அவர்களுக்கு நட்புடன், அவர்களுடைய சுகத்துக்கு ஒரு கற்ப காலமாக வாழுங்க புத்த பகவானை சொல்லி அழைப்பதற்கு முடியவில்லை. அப்படி செய்யவில்லை. இங்க இருக்கிறதோ மாறன் யாருடைய சரி ஒரு சித்தம் மூலம் பெற்ற பிறகு இப்படி கவர் செய்த பிறகு மாறனுக்கு செய்யலாம். அப்படி இந்த பிரபஞ்சத்தில் பெரிய பலம் கட்டுப்படுத்த முடியாத பெரிய பலம் இருக்கின்றவர் தான் மாறன். அப்படி மாறன் யாருடைய சரி சித்தம் மூடியது எப்படி அதே போலதான் ஆனந்தத்திற்கு அதை செய்ய முடியாமல் போவதில்லை. பாருங்க, இங்கே ஆனந்த தேரர் அறிவுகள் இல்லாதவர்கள் அல்ல, விழிப்புணர்வு இல்லாதவர்கள் அல்ல, விழிப்புணர்வு மிகவும் அதிகமாக இருந்த ஒருவர். ஆனந்த தேரர் சத்தியமத்தோ கதி தித்தியமத்தோ சத்தியமானது, அதாவது விழிப்புணர்வு இருக்கும் பிக்குகளிடம் ஒரு பதவியை பெற்று இருக்கிறார். சரியா? அதே போல வேகமாக புரிந்து கொள்ள முடியும் ஒருவர் என்று அது பதவியையும் பெற்றுக் கொண்டிருக்கிறார். பகவான்மார்கள் தன்னுடைய சாசனத்தில் இருக்கும் பிக்குமார்களுக்கு, உபாசிகைகளுக்கு, பிக்குணிகளுக்கு பதவிகளை கொடுக்கிறார்கள். அந்த பதவிகள் ஒரு பதவியாக இயங்குவது. அப்படியான சில பதவிகள் பெற்றிருந்தவர் தான் ஆனந்த தேரர். ஆனா முடியாமல் போனது. அதுக்கெல்லாம் காரணம் மாறன் ஆனந்த தேரருடைய மனம் மூடி இருந்தது. அதுதான் காரணம். அங்கு இந்த மாறத்துடைய பலம். அப்போது புத்த பகவான் முடிந்தால் ஆனந்த, அப்படி என்றால் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு காலம் என்றால் அதை அறிந்து கொள்ளுங்க. அப்போது ஆனந்த தேரரும் புத்த பகவானை வழங்கிவிட்டு அவங்க புத்த பகவானை சொல்லி அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு புத்த பகவானை இங்கேயும் பதக்கினா செய்து விட்டுதான் புறப்பட்டார். அந்த சமீபத்தில் கிட்ட இருந்த ஒரு மரத்தடியில் தன்னுடைய நிஷேதனை விரத்திவிட்டு அங்கே உட்கார்ந்து அவரும் தியானம் செய்ய தொடங்கினார். அப்போது மாறன் ஆனந்த தேரர் அங்கிருந்து கிளம்பிய பிறகு புத்த பகவான் இருந்த இடத்துக்கு வந்தார். ஒரு பக்கத்தில் நின்று விட்டு இவ்வாறு புத்த பகவானுக்கு மொழிந்தார், கூறினார். பகவான் புத்த பகவான் அழைக்கும் ஒரு முறை பந்தி பகவான் பரிபானம் அடையுங்க. பாருங்க, ஆனந்த தேர்வுக்கு அது முடியவில்லை. இவர் இப்போது அவருடைய வாய்ப்பு பெற்றுக் கொடுக்கிறார். அவர் இருக்கிறார் அந்த வாய்ப்பில். புத்த பகவானை இப்போது பரிநிபானம் அடையுங்க. சுகதரை பரிநிபானம் அடையுங்க. புத்த பகவானுக்கு பரிநிபானம் அடைய இதுதான் காரணம். அதே போல அவர் புத்த பகவானுக்கு இவ்வாறு நினைவுபடுத்துகிறார், ஞாபகப்படுத்துவார். புத்த பகவானே,
புத்த பகவான் எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு. அதான் பாப்பி மாறனே, அதாவது பாவமுள்ள மாறனே. மாறோ பாப்பி எனும் வார்த்தையினால் புத்த பகவான் மாறன் அழைத்திருக்கிறார். அதில் அர்த்தம் என்ன? பாவமுள்ள மாறனே. மாறன் இப்போது சொல்றார், புத்த பகவான் இவ்வாறு கூறினார் எனக்கு, பாவமுள்ள மாறனே, இவரின் ஏதேனும் ஒரு காலம் வரைக்கும் என்னுடைய பிக்குகள், அதே போல பிக்குணிகள், உபாசகர்கள், உபாசகிகள் தர்மம் நன்றாக அறிந்து கொண்டு நன்றாக தர்மத்தை மனனம் செய்து கொண்டு அதை பழக்கப்படுத்தி அந்த தர்ம மார்க்கத்தினை நன்றாக விருத்தி செய்து கொண்டு அதே போல தர்மம் நன்றாக மொழிவதற்கு பலரும் வரைக்கும் தன்னுடைய ஆசானுடைய தர்மம் நன்றாக சொல்லாமல் இருக்கிறார்களோ, மொழியாமல் இருக்கிறார்களோ, நினைக்க செய்யாமல் இருக்கிறார்களோ, அதே போல வரும் வாத விவாதங்கள் இருக்குதானே, வேறு வேறு மனிதர்கள் வாத பிரிக்கிறார்கள் தானே, அப்படியான இடங்களில் அந்த வாதங்களை கட்டுப்படுத்தி தர்மம் மொழிவதற்கு பலரும் வரைக்கும் நான் பரிபானம் அடைய மாட்டேன் சொல்லி புத்த பகவான் என்னிடம் கோரினீங்க. அது இன்னும் ஒரு சோற்ற போதனை இருக்கு. அதுதான் புத்த பகவான் சமூக நிலை அடைந்து அந்த 7 கிழமைகள் கழித்த இடம் இருக்குதான் இங்கயா பகுதியில், புத்தகயா பகுதியில், அந்த ஒரு இடத்துக்கு மாறன் வந்தார். வந்துவிட்டு அழைத்தார், புத்த பகவானை இப்போது பரிநிர்வாணம் அடையுங்க, நீங்க இப்போது தர்மம் உயிர்த்தடுத்து இருக்கிறீங்க, பரிநிர்வாணம் அடையுங்க. அந்த நேரத்தில் தான் புத்த பகவான் இவ்வாறு மொழிந்தார், மாறும் பாப்பிவ பாவங்கள் மாறனே, நீங்க ஒளியாக வேண்டாம், அதாவது நீங்க இதுக்கு முயற்சி செய்ய வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். ததாகதர் இதுவரைக்கும் சொல்லி இந்த தகுதிகள் பிக்கு பிக்குனி உபாசிகைகள், இந்த தகுதிகளுக்கு இந்த திறமைகளுக்கு வரும் வரைக்கும் ததாகதர் பரிபாலம் அடைய மாட்டேன்னு சொல்லி புத்த பகவான் மொழிந்தார். அந்த சூற்று போதனை ஒன்றில் அது இருக்கு. சரியா? பிறகு மாறன் கூறுவார், புத்த பகவானே இப்போது அந்த அனைத்தும் சரி, பிக்குகள் பிக்குனிகள் உபாசகிகள் அனைவரும் இப்போது சாமிக்கு பட்டிப்பதாவில் இருக்கிறார்கள். தம்மானுச்சாரிகள் இப்போது தன்னுடைய ஆசானுடைய தர்மத்தினை நன்றாக அறிந்து கொண்டு பழக்கப்படுத்திக் கொண்டு இருக்கிறாங்க. அதை நன்றாக மொழிகிறார்கள், திறந்து பேசுவார்கள், அதே போல பிரித்து பிரித்து மொழிகிறார்கள், வரும் ஏனையவர்களுடைய வாத விவாதங்களை கட்டுப்படுத்துவார்கள், தர்மம் மொழிகிறார்கள். அதனால் புத்த பகவானை இதுதான் உங்களுக்கு பரிநிர்வாணம் அடைய காலம், இப்போது பரிநிர்வாணம் அடைவீராக சொல்லி அழைத்தார். அவர் சொல்லி 4 முறையாக புத்த பகவானுக்கு அழைத்திருக்கிறார். புத்த பகவானை இப்போது வந்து அனைத்தும் சரி, பரிநிர்வாணம் அடைவதற்கு இதுதான் காலம், பரிநிர்வாணம் அடைவுங்க. அப்போது புத்த பகவான் மொழிகிறார், பாவமுள்ள மாறனே, நீங்க முயற்சி செய்ய வேண்டாம், டோன்ட் வரி, டோன்ட் வரி, அது நீண்ட காலம் போகாமல் ததாகதர் பரிநிர்வாணம் அடைவேன் சொல்லி மொழிந்தார். 3 மாதங்களுக்கு பிறகு ததாகதர் பரிநிர்வாணம் அடைகிறேன் சொல்லி மொழிந்தார். அதாவது இது நடந்த வைகாசி போயா தினத்துக்கு 3 மாதங்கள் முதலில், அதாவது சித்திரை அல்ல, மார்கழி அல்ல, அதுக்கு முதல் மாதம் என்ன, பிப்ரவரி மாதத்தில் தான் அது நடந்திருக்கிறது. பிறகு அது நடந்த ஒரு சம்பவம் இருக்கிறது. அதுதான் புத்த பகவான் உறுதி செய்து கொண்டு இருந்த ஆயு சம்ஸ்காரம் இருக்குதான். அந்த ஆயு சம்ஸ்கார விழிப்புணர்வுடன் ஞானத்துடன் கைவிட்டார்கள். கைவிட்டவுடன் மிகவும் பயம் உள்ள, அதே போல அச்சம் உள்ள, அதாவது இந்த
தோல் முடிகள் நீராகும் வகையிலான ஒரு பூகம்பம் நடந்திருக்கிறது அந்த நேரத்தில். பாருங்க, அப்படியான விஷயம் நடந்திருக்கிறது. அதே போல அகாலத்தில் ஒரு மழையும் பெய்தது என்று. அந்த காலத்தில் மழை பெய்யவே இல்லை. அதுக்கு இந்தியாவில் மழை காலத்தில் தான் மழை பெய்தது. ஒரு மழையும் சிறிய மழையும் பெய்திருக்கிறது. அப்போது புத்த பகவான் இந்த உதான செய்யுளை பாடினார். அதுதான் துலம துலஞ்ச சம்பவம் பவ சங்காரம வசஜே முனி அஜத்ரதோ சமாஹிதோ அபிந்தி கவச்சனி வத்த சம்பவந்தே. அதில் அர்த்தம் தான் முடியும் முறையில் சொன்னால் இப்படித்தான். மகா முனிவர் இந்த உருவாகிய அனைத்தும் அதே போல பவசங்காரங்கள் காய்விட்டார். தன்னுள்ளே அணிந்த சித்தத்துடன் அதே போல ஒருமைப்பட்ட மனதுடன் இந்த உருவாகிய ஆயு சங்காரத்தினை யுத மேலாடை ஆற்றுவது போல இந்த ஆயு சங்காரத்தினை ததாகதர் காய்விட்டார். அந்த அர்த்தம் தான் இங்கே இருக்கிறது. இது நன்றாக கூறினால் இதை சட்டுக்கு போட முடியுமா என்னால் சொல்ல நன்றாக ஆங்கில மொழிபெயர்த்து தமிழுக்கு மொழிபெயர்த்து வாட்ஸ்அப் தம்ம நாட்கள் அதுக்கு போடுங்க. அது நான் இப்படி சொல்லும் போது எனக்கு புரியும். இது உங்களுக்கு வீணாகவும், அதாவது இது நன்றாக உணரும் முறையில் எனக்கு மொழிபெயர்க்க முடியாது. சரியா? மிகவும் கவலைக்கிடமான ஒரு விஷயம் இது. அப்போது ஆனந்த தேரர் ஒரு பக்கத்தில் இருக்கிறாரு. அவருக்கு இதை கிடைத்து அந்த பூகம்பம் மலை அதை கண்டுவிட்டு அறிந்துவிட்டு புத்த பகவான் இருந்த இடத்துக்கு அதே நேரத்தில் வருகை தந்தார். வந்துவிட்டு புத்த பகவானுக்கு கூறினார், இப்ப நேரம் போயிருக்கிறது, அடுத்த நாளில் அடுத்த விஷயங்களை செய்யுங்க.